வணக்கங்க. நான் உங்கள் ராம் சதீஷ், ரத்னகலா பண்ணை, பாண்டிச்சேரியிலேருந்து. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வின்டர் சீசனுக்கான ஒரு நேச்சுரல் ரெமெடி தான் உங்கள் பேர்ட்ஸ்க்காக. ஆல்ரெடி ரெய்னி சீசன் ஆரம்பித்தாச்சு. நிறைய பேரோட கம்ப்ளைண்ட்ஸ் வந்து ஒரு மாதிரி ஃபெதர்ஸ்லாம் தூக்கிட்டு ஃபரியாக இருக்க மாதிரி நம்ம பேர்ட்ஸ்லாம் உறங்கி உக்காண்ட்ருக்கு, ஆக்டிவாக இல்லை, இப்படிலாம் நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் இருக்குது. ஸோ அதுக்கான ஒரு வே தான் இது. இதை நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே இருக்க ஐட்டம்ஸ்லாம் தான் நம்ம வந்து அதுக்காக யூஸ் பண்ணுறோம். இது ஒரு கஷாயம் மாதிரி தாங்க. இதை காய்ச்சி நம்ம வாட்டரோட மிக்ஸ் பண்ணி வைக்கிறது தான், வேறு ஒன்றும் இல்லை. இது வந்து பார்த்திங்கன்னா, இதில் நம்ம கற்பூரவள்ளி இது நம்ம யூஸ் பண்ணுறோம். இது கண்டிப்பாக அவங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ரொம்பவே மருத்துவ குணம் வாய்ந்தது, சளி எல்லாத்துக்கும். இது கல்யாண முருங்கை, மேபி சில பேருக்கு நியூவாக இருக்கும். இதுவும் மருத்துவ குணம் வாய்ந்ததுங்க. இதில் வந்து பால் உற்பத்தி அதிகரிக்கும், அதே சமயத்தில் கபம்னு சொல்லக்கூடிய நெஞ்சு சளியெல்லாம் போக்கக்கூடிய மருந்து எல்லாமே இருக்குது. அதே மாதிரி துளசி சொல்லவே வேண்டாம். துளசி பற்றி கண்டிப்பாக உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஸோ இட் வில் பி எ குட் பிளான்ட். ஸோ இதை நம்ம வந்து யூஸ் பண்ணுறோம். இது எல்லாத்தையும் சேர்த்து இந்த மஞ்சளை கூட சேர்த்துக்கிறோம். இது நம்மளே அரைச்சி வச்சுருக்கோம், விரலி மஞ்சள். இது நீங்களும் அரைச்சி கண்டெயின் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்குமே எல்லா டைமுமே யூஸ் ஆகும். அண்டு இதை ஃபுல்லாக இப்போது வந்து காய்ச்ச போகிறோம். நமக்கு தேவையான அளவு தண்ணி எடுத்துக்கோங்க, தேவையான அளவு லீவ்ஸ் எடுத்துக்கோங்க. நம்மக்கிட்ட நிறைய பேர்ட்ஸ் அண்ட் முயல் எல்லாத்துக்கும் கொடுக்கறதுனால நம்ம ஒரு வெசல் ஃபுல்லாக எடுத்துருக்கோம். ஸோ இதில் நம்ம வந்து இது எல்லாத்தையும் போட்டுக்கிறோம். இது எல்லாத்தையும் போட்டு நல்லா காய்ச்சணும். இது வந்து ஒரு அரை பாத்திரம் அளவுக்கு வர அளவுக்கு இந்த தண்ணி அப்படியே பாதியாக குறையிற அளவுக்கு நல்லா காய்ச்சணும். இதுலேயே அந்த மஞ்சத்தூளையும் ஆட் பண்ணிடணும். ஓகேங்களா? இது வந்து பாதியாக வர அளவுக்கு காய்ச்சணும். ஏன்னா வந்து நல்லா அதில் இருக்க எக்ஸ்ட்ராக்ட்ஸ் எல்லாமே நமக்கு கிடைக்கணும். அண்டு அது காய்ச்சினதுக்கப்புறம் எப்படி இருக்கும், எப்படி யூஸ் பண்ணலாம், எப்படி சர்வ் பண்ணலான்றதையும் இதே வீடியோவிலே காட்டுறேன். நீங்கள் தொடர்ந்து பாருங்கள். அண்டு இது பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒன்று. கண்டிப்பாக இந்த மாதிரி தான் நீங்கள் வீக்லி ட்வைஸாவது நீங்கள் வாட்டர் வைக்கணும் இந்த சீசன் முடிகிற வரைக்கும். அண்ட் இந்த சீசனில் மட்டும்தான் வைக்கலாமான்னா அப்படி இல்லை. எல்லா சீசனுக்குமே நீங்கள் இது கண்டிப்பாக கொடுக்கலாம். எப்பயுமே சளி பிடிக்காமல் பேர்ட்ஸ் ஆக்டிவாகவே நல்லாயிருக்கும். அண்டு இன்னொரு விஷயம், இது மட்டும் போதுமானா கிடையாது. இடத்த ரொம்ப சுத்தமாக வச்சுக்கணும், க்ளீனாக வச்சுக்கணும். பார்ட்ஸ் எல்லாம் செக் பண்ணுங்கள், ஈரம் அதிகமாக இருக்கும். ஸோ அதோட டாய்லெட்ஸ்லாம் எப்பவுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணுங்கள். நியூஸ் பேப்பர்ஸ்லாம் யூஸ் பண்ணி ரெகுலராக போட்டு எடுக்கிறோம். அட்லீஸ்ட் ட்வைஸ் அ டேவாவது கண்டிப்பாக நீங்கள் மாற்றியே ஆகணும். இதை வந்து காய்ச்சும்போது மூடி வச்சுருங்க. ஸோ அது நல்லா ஆவி விட்டு நல்லா இதுவாக இருக்கும், இல்லைனா வெளியே போயிடும். அதுக்காக நம்ம என்ன பண்ணலாம், இதை மூடி வச்சுருவோம். நாங்கள் இது பெரிய வெசலில் வச்சுக்கிறதுனால ஒரு 1/2 அன் ஹவர் அளவுக்காவது இதை காய விட்டால் தான் எங்களுக்கு அது நல்லா எக்ஸ்ட்ராக்ட்ஸ் கிடைக்கிது. நீங்கள் உங்களுக்கு எப்போ கிடைக்கிதுன்றதை நீங்கள் பாருங்கள். ஃபஸ்ட் டைம் ட்ரை பண்ணிங்கன்னா உங்களுக்கே பழகிடும். ஸோ இப்போ நம்ம வந்து இதை மூடி வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு 1/2 அன் ஹவர் கழித்து நான் உங்களுக்கு காட்டுறேன். ஸோ மூடி இருக்குது. இப்போ 1/2 அன் ஹவர் கழித்து வந்திருக்கோம். இப்போ நான் திறந்து காட்டுறேன், பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. ஸோ we will open it now. யா, வாவ், எல்லா எக்ஸ்ட்ராக்ட்ஸுமே நல்லாவே வந்திருக்கு. ஸோ அந்த லீஃபெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்ஸாக்ட் ஃபுல்லாக வாட்டரில் இறங்கிடுச்சு. இவ்வளோ தான். இதை நீங்கள் வந்து நல்லா ஆற வச்சுட்டு தான் பயன்படுத்தணும். இதை ஆற வச்சுட்டு லைட் வார்ம் வாட்டரில் தேவையான அளவு இதை ஃபுல்லாக மிக்ஸ் பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பேர்ட்ஸ், முயல் எல்லாத்துக்குமே, கோழி, வாத்து எல்லாத்துக்குமே நம்ம இது தான் கொடுக்குறோம். ஸோ நீங்களும் கொடுத்து பாருங்கள், கண்டிப்பாக யூஸ். ஓகேங்களா? இதை வந்து நம்ம எப்படி சர்வ் பண்ணலாம் அப்படின்னா, இந்த ஒரு பெரிய வாளியில் நாங்கள் வார்ம் வாட்டர் எடுத்துருக்கோம். அது கூட சேர்த்து இதை மிக்ஸ் பண்ணிக்கிறோம். மிக்ஸ் பண்ணி அதை நம்ம வந்து எல்லா பேர்ட்ஸுக்குமே சர்வ் பண்ணுறோம். ஸோ இது வந்து லைட் வார்மாக, ரொம்ப லைட் வார்மாக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து பேர்ட்ஸ்க்கு சர்வ் பண்ணணும். ஃபுல் சில் ஆகிற அளவுக்கு விட வேண்டாம், சுத்தமாக இந்த சீசன் முடிகிற வரைக்கும். ஸோ எக்ஸாக்ட்லி லைக் இங்கே பாண்டிச்சேரி பொறுத்த வரைக்கும் எங்களுக்கு மிட் வரைக்கும் கொஞ்சம் கிளைமேட் இப்படியே சில்னஸோடு தான் இருக்கும். ஸோ அதுக்காக. அண்டு இது மட்டும் போதுமானா கிடையாது. உங்கள் வெசல்ஸ் எல்லாம், இந்த ஃபீடர்ஸ் எல்லாம் எப்பவுமே ப்ராப்பராக க்ளீன் பண்ணி வச்சுக்கோங்க. வீக்லி ஃபுல்லாக க்ளீன் பண்ணுங்கள். அண்டு வீக்லி ட்வைஸாவது நல்லா சோப் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு, அதாவது வெசல்ஸ் வாஷ் பண்ணுற சோப் போட்டு வாஷ் பண்ணிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு கூட யூஸ் பண்ணுங்கள். ரொம்ப நல்லது இந்த சீசனுக்கு. இதை வச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக உங்கள் பேர்ட்ஸும் சரி, இல்லை முயலும் சரி, எல்லாமே ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிடுங்க. ஒரு 2 ஹவர்ஸ் பிஃபோராக வாட்டர் கப்ஸ்லாம் எடுத்து வாஷ் பண்ணி காய வச்சுருங்க. அதுக்குள்ளே இதை மேக் பண்ணி எடுத்துகிட்டு வந்து நீங்கள் இதை வைங்க. ஸோ 2 ஹவர்ஸ் தண்ணி இல்லாமல் இருந்ததுனால அதுங்க நீங்கள் இப்போ கொடுக்கும்போது இம்மீடியட்டாக இன்டேக் பண்ணும். ஸோ அதை கன்சியூம் பண்ணும்போது அதுங்களுக்கு இருக்க டிசீஸ் அண்டு வரப்போகிற டிசீஸ் எல்லாத்தையுமே தவிர்க்கக்கூடிய ஒரு இதுவாக இருக்கும். அது கிட்டத்தட்ட வேக்சினேஷன் மாதிரி தாங்க. ஸோ பாருங்கள், இதே மாதிரி தாங்க உங்கள் பேர்ட்ஸ்க்கும் கொடுத்து பாருங்கள், என்ஜாய் பண்ணி குடிப்பாங்க.
அண்ட் ஆக்டிவாகவும் இருப்பாங்க. அவங்க நல்லா இருந்தால் நம்மளும் நல்லா இருப்போம். ஏன்னா பார்த்துட்ருக்கோம், அதுங்க ஹெல்த்தியாக இருந்தால் தான் நம்ம நல்லா இருக்க முடியும், சந்தோஷமாக இருக்க முடியும். தொடர்ந்து நம்ம சேனல் பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். பாய்ங்க.